கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை உங்களுக்கு தருவார். அதாவது 2 மடங்கான ஆசீர்வாதத்தை தருவார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆசீர்வதித்தார். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், ஆபிரகாமை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆதியாகமம் 24:1, ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆபிரகாமை கர்த்தர் பேர் சொல்லி அழைத்து ஆசீர்வதித்தார். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டில் தாய்மார்கள் குழந்தைகளை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு குழந்தைகளை ஆசீர்வதித்தார். உயிர்த்தெழுந்த இயேசு பரலோகத்திற்கு ஏறி செல்லும்போது கரங்களை நீட்டி சீசர்களை ஆசீர்வதித்தார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில் வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கும் போது கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சாலமன் ஆண்டவரிடம் ஒரே ஒரு ஆசீர்வாதத்தை கேட்டார். அது என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? ஞானத்தை கேட்கிறார். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் நீ இந்த காரியத்தை கேட்டு நியாய விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் கர்த்தர் ஞானத்தை கொடுத்ததுமல்லாமல் அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து ஆசீர்வதித்தார். ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்களும் விசுவாசத்தோடு எந்த காரியம் உங்களுக்கு தேவையாய் இருக்கிறதோ அதை கேட்டு ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் தருவார். இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த ஆண்டு எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு உண்டாகும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசித்து காப்பாற்றி வழிநடத்துகிற அன்பின் பிதாவே, இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொல்லியிருக்கீங்க. இரட்டிப்பான நன்மையை இன்றே எங்களுக்கு தாருங்க. எங்கள் தேவைகளை சந்திங்க. எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.